वीणाम् उपलालयन्तीम् मदालसाम् मञ्जुलवाग्विलासाम् माणिक्यवीणाम् उपलालयन्तीम् मदालसाम् मञ्जुलवाग्विलासाम् शिवशक्त्या युक्तो यदि भवति शक्तः प्रभवितुं न चेदेवं देवो न खलु कुशलः स्पन्दितुमपि अतस्त्वामाराध्या हरिहरविरिञ्चादिभिरपि प्रणन्तुं स्तोतुं वा कथम् अकृतपुण्यः प्रभवति। குருப்பியோ நமக. எல்லையில்லாதவளும் எல்லைகளுக்கு உட்படாதவளும் பிரபஞ்ச சக்தியாகி பேராற்றலும் பேரெழிலும் கூடி அண்டங்கள் அனைத்தையும் காத்து ரட்சிக்கும் அன்னை பராபரையின் சௌந்தரியத்தை சௌபாகியத்தை ஸ்ரீ ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரி என்னும் அற்புத அருள் காவியமாய் 100 சமஸ்கிருத ஸ்லோகங்களில் உலக நலன் வேண்டி அளித்திருக்கிறார். குழந்தைகளுக்கு திகட்டுமோ தின்பண்டம்? உலகன்னையின் அழகை வர்ணிக்கும் அத்தெய்வீக பாடல்கள் அவளின் குழந்தைகளான நம் அனைவருக்கும் கேட்க இனிக்கும், பார்க்க பாக்கியங்கள் அனைத்தும் கொடுக்க வல்ல மதுர கவி வரிகளாகும். அம்மையின் அழகோ அளப்பரியது. அதை தேனினும் இனிய தமிழ் கவிதை வரிகள் கொண்டு உலகம் போற்றும் சௌந்தரிய லகரியை உங்கள் முன் வைக்கிறோம். கண்டு கேட்டு உண்டு உய்தறியும் ஓர் பொருளாய் காணும் அகிலாண்டேஸ்வரியின் அழகை அள்ளி பருகுவோம், ஆனந்தம் அடைவோம். அகத்தில் அவள் எழில் சித்திரத்தை அருள் கொண்டு அன்புடன் வரைவோம். அனைத்து நல் வளங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். போன பதிவில் 55 மற்றும் 56 ஸ்லோகங்களை அனுபவித்து அறிந்தோம். இன்று நாம் காணப்போவது 57 மற்றும் 58 ஸ்லோகங்கள். எங்கும் நிறை ஏந்திழையாளே, எல்லோருக்கும் இனியவளை, தங்குமிடம் பொங்கி தழைக்க வைக்கும் தாயவளை, தலைவியை, தற்பறையை தமிழ் கொண்டு வணங்கி வாழ்த்துவோம் வாருங்கள். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. முதலில் 57 ஸ்லோகத்தை காண்போம். திருஷாத்ராகியஸ்ய தரதலித நீலோத்பலருச்சா தவீயாம் சந்தீனம் स्नापय कृपया मामपि शिवे अनेनायं धन्यो भवति न च ते हानिरियता वने वाहन्ये वा समकर निपातो हि मकरः। தமிழ் பாடல் வரிகளில் இந்த 57 ஸ்லோகத்தை காண்போம். எங்கும் பரவும் நிலவின் பாலொளி பான்மையாய் படர்ந்து செல்லும் பார்வை கதிர்கொள் கணிவே பொங்கி கருணை பொழியும் பொன்னவளே புதுமலரே தங்கும் முன் பார்வை பழிவால் பல நூறு கொள்ள அன்பர் பக்கம் இருக்கும் பரிமளமே பார்வதியே பவானியே. இப்பாடலின் விளக்கமானது, பால் நிலவு பௌர்ணமி பேதமின்றி காடாக இருந்தாலும் நாடாக இருந்தாலும் அமுத மழையாக தன்மை மிகுந்த தன் கிரணங்களை படர விடுகிறது. அதுபோல உன் கடைக்கண் கருணையால்
எங்கள் தீமைகள் விலகி நன்மைகள் பெருக அருள்பாளிப்பாய் பார்வதியே. இனி 58வது ஸ்லோகம். அராலம் தே பாலி யுகல மகராஜன்யதனயே நகேஷாமாதத்தே குசுமஷர கோதண்ட குதுகம் திரஷ்சீனோ யத்ர சமனபதமுல்லங்க விலசன் அபாங்கவ்யாசங்கோ திஷதி ஷரசந்தான திஷனாம். மேற்சொன்ன 58வது ஸ்லோகம் தமிழ் கவிதை வரிகளில். காதர் குடை கேசரம் வளை ஒளிமிகு கண்ணம் நிகர் காமன் கை கொள் கரும்பு வில்லே மோனம் கொள் முனிவர் மோகமெழுப்ப பாயும் அம்பென சீரும் விசையுடை வேகவேல் விழிகொள் வெற்றி செல்வியே வேதம் நாளாய் ஆனவேணியே வித்தையே. இப்பாடலின் விளக்கமானது, தாயே மலையரசன் மகளே, உன்னுடைய கண்களுக்கும் காதுகளுக்கும் மத்தியில் உள்ள இரு கண்ண வளைவுகளை பார்த்தால் மன்மதன் வில் என்று யார்தான் நினைக்க மாட்டார்கள். இந்த கண்ணங்களில் உன் கடைக்கண் பார்வை காதுகளை தாண்டி ஒளிர்வதால் உன் கண்களையே பானங்களாக கொண்டு மன்மதன் பானங்களை செலுத்துவது போல தோன்றுகிறதே. மீண்டும் அடுத்த பதிவில் மேலும் அற்புதமான 59 மற்றும் 60வது ஸ்லோகங்களையும் அதன் விளக்கத்தையும் தமிழ் கவிதை வரிகளுடன் கூடி கண்டு களித்து இன்புறுவோம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.